நம்ம வீட்டில் மார்னிங் என்ன டிஃபன் பார்க்கலாமா? சுட சுட வெண்பொங்கல். இது என்னது தொட்டுக்க? தேங்காய் கடலை சட்னி, கேரட் பீன்ஸ்லாம் போட்ட சாம்பார். ஆஃப்டர்நூன் லன்ச் என்னன்னு பார்க்கலாமா? சுட சுட சாப்பாடு. எங்கள் ஃபேமிலியோட ஃபேவரட் சிறுகீரை பருப்பு கடையில் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி வேணால் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். தென் வந்து முட்டை தொக்கு. ரொம்ப சிம்பிள், பட் ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லன்ச். வாங்க சாப்பிடலாம்.